வணக்கம். இந்த வாரம் நம்ம செண்பகம் ஃபர்னிச்சர்ல எக்ஸ்க்ளூசிவா என்ன ஆஃபர் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கட்டில் மெத்தைங்க. நம்ம கட்டில் பார்த்தீங்கன்னா கிங் சைஸ், குயின் சைஸ் 4 அடியிலிருந்து எல்லா கட்டிலுமே நம்ம வுட்ல வச்சிருக்கிறோங்க. கிங் சைஸ் கட்டிலோட ஃபர்ஸ்ட் ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டீக்குங்க. தேக்கு நாங்கள் தேக்கு வந்து எப்பவுமே ஃபர்ஸ்ட் கிரேட்ல கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட மோட்டோ. ஃபர்ஸ்ட் கிரேடு தேக்கு அப்படிங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாப்பும் தேக்கில் கொடுத்துட்றோம், பாட்டமும் தேக்கில் கொடுத்துட்றோம், அடியில் வர்ற சட்டமும் தேக்கில் கொடுத்துட்றோம், பெட்டு போடுற இடமும் தேக்குக்குள்ள கொடுத்துறோம், பெட்டுக்கு அடியில் வர்ற சட்டமும் நம்ம தேக்கில் கொடுத்துட்றோம். இந்த கட்டில் நீங்க வெளியே வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டில் மட்டும் 33,000 சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கிட்ட தீபாவளிக்கு அந்த மாதிரி ரேட்டே கிடையாது. தீபாவளியோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபருங்க. ஒரு நல்ல 5 inch ஃபோம் மேட்ரஸ், அது போக இந்த தேக்கு கட்டில், இது ரெண்டுமே சேர்ந்து 29,999க்கு நம்ம கொடுக்குறோம். இந்த ரேட்டில் ஒரிஜினல் தேக்கு யாருனாலையுமே கொடுக்க முடியாதுங்க. இது வந்து பியூர்லி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தேக்குங்க.